Hi students, this is Alex here. Exercise 10.8, question number 7. Water at temperature 100 degree centigrade cools in 10 minutes to 80 degree centigrade in a room temperature. Now, the temperature of water after 20 minutes is the time when the temperature is 40 degree centigrade. Starting with water is 100 degree centigrade. So, reference is a number line. So, this is the temperature. This is 100 degree centigrade. Now, time is 0. Now, temperature is 80 degree centigrade. Now, 10 minutes. Now, time is 10. Now, this is room temperature. So, room temperature equal to 25 degree centigrade. If temperature of water after 20 minutes get returned. So 10 minutes live light chill, yeah. But 20 minutes of dinner, namak inner over 10 minutes. So in the adala, T is equal to 20. In the adala, time 20 are come temperature is the first part. Adutthu, the time when the temperature is 40 degree. So in the adala, 40 degree centigrade varumbodhu enna time. So in the rendu question get returned. One vandhu, in the temperature when time is 20 minutes, in the time when temperature is 40 degrees centigrade. This is the number. First of all, the temperature is changing. The capital T is the temperature of dT by dT. D capital T by d small t. This is proportional to the temperature difference. That is, இங்க நமக்கு temperature வந்து T இருக்கு அப்படினு எடுத்துக்கலாம் room temperature வந்து 25 அது proportional அந்த difference T minus 25 அப்படி நம்ம எடுக்கணும் சோ இது வந்து newton's law of cooling ஒரு temperature change வந்து proportional to the temperature difference அந்த objectக்கும் அதோட surroundingக்கும் அது வந்து T minus 25 சோ room temperature subtract பண்ண பிறகு வர அந்த difference இப்போ இத நம்ம dT by dT equal to K times of T minus 25 அப்படி எடுத்துக்கலாம் இது நம்ம variable separable பண்ணனும் so D capital T by இந்த T term வந்து கீழ வந்துரும் equal to K இது DT ரெண்டு சைடு integrate பண்ணனும் இது பாத்தீங்கன்னா log mod T minus 25 equal to இது KT plus integrating constant log mod C அப்படி போடணும் இந்த log termல ஒரே சைடு எடுத்துட்டு வரும்போது இங்க t minus 25 இருக்கு minus log mod c equal to kt இப்போ log rule யூஸ் பண்ணோம் so log of t minus 25 by c equal to kt log remove பண்ணும்போது t minus 25 by c is equal to e power kt அப்படின்னு வரும் இப்போ cross multiply பண்ணா t minus 25 c into e power kt first condition பாருங்க t வந்து 0 வா இருக்கும்போது temperature 100 degree centigrade அது இங்க substitute பண்ணுங்க then t equal to 0 temperature வந்து 100 degree centigrade அப்ப இங்க 100 minus 25 equal to c e power k into 0 அப்படினா e power 0 1 so 75 equal to c இத 1 ல சப்ஸ்டிட் பண்ணு t minus 25 equal to c க்கு பதில 75 போட போறோம் 75 e power kt இந்த 2 அப்படி எடுத்துக்கலாம் அடுத்து இன்னொரு கண்டிஷன் t வந்து 10 ஆ இருக்கும்போது டெம்பரேச்சர் வந்து 80 டிகிரி சென்டிகிரேட் so when t is equal to 10 டெம்பரேச்சர் வந்து 80 டிகிரி சென்டிகிரேட் இத சப்ஸ்டிட் பண்ணா 80 minus 25 equal to 75 e power 10 k into 10 இது வந்து subtract பண்ணப் பிறகு 55 இது 75 கீழ வந்துரும் equal to e power k அதுக்கு power 10 அப்படினு எடுத்துக்கலாம் அப்ப இதுல இருந்து இது நம்ம 5 டேபிள்ல கட் பண்ணா 11 by 15 அப்படினு வரும் இந்த 10 வந்து பவர் 1 by 10 அப்படின்னு வந்துடும் இதுதான் e power k இதை வந்து நம்ம 2ல சப்ஸ்டிட்யூட் பண்ண போறோம் செகண்ட் ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னா t
minus 25 equal to e power 75 e power k t in rik. 75 and e power k potu t vandhu ipdi power potukla. Appa nama e power k oda value substitute pottadhu easy a irukum. So t minus 25 equal to 75 11 by 15 whole power 1 by 10 adhukku power t substitute paniyaachu. நாம மறுபடி ரீஅரேஞ்ச் பண்ணா டி மைனஸ் 25 ஈக்குவல் டு 75 11 பை 15 ஹோல் பவர் டி பை 10 அப்படின்னு வரும். இதுதான் நமக்கு தேவையான சொல்யூஷன். இப்போ இதில் குவெஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, டி 20 இருக்கும்போது டெம்பரேச்சர் எவ்வளோ, வென் டி ஈக்குவல் டு 20 அப்படின்றத இப்போ சப்ஸ்டிட்யூட் பண்ணோம். வென் டி ஈக்குவல் டு 20 temperature equal to how much. So T minus 25 equal to 75 into 11 by 15 whole power T kundu 20 podalam. Idu substitute paniyaachu. Idu rendu cancel aidum. Idoda square irukku ipo. So T minus 25 equal to 75 11 by 15 whole square. Idu vandu oru simple calculation la. அதனால நம்ம டைரக்டாகவே கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். 75 இது 11 இன்ட் 11 121 டிவைட் பை 225. 75 வந்து இது எத்தனை டைம் போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 டைம். அப்போ டி மைனஸ் 25 ஈக்குவல் டு 121 பை 3 40.333 அப்படின்னு போயிட்டே இருக்கும். அப்போ டி ஈக்குவல் டு 25 அந்த பக்கம் வரும். 25 ப்ளஸ் 40.333 ஆட் பண்ண பிறகு T ஈக்குவல் டு 65.333 அப்படின்னு போயிட்டே இருக்கும், டிகிரி சென்டிகிரேட். இது ஃபர்ஸ்ட் பார்ட். அதாவது 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் டெம்பரேச்சர் எவ்வளோன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதோட ஆன்சர் 65.333 ஃபர்ஸ்ட் சப்டிவிஷனோட ஆன்சர். இப்போ அடுத்தது செகண்ட் சப்டிவிஷனில் நமக்கு டெம்பரேச்சர் வந்து 40 டிகிரி இருக்கும்போது டைம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கண்டிஷன் நம்ம ஆல்ரெடி சொல்யூஷனுக்கு டெரைவ் பண்ணிக்கோ இல்லையா, இதை யூஸ் பண்ண போகிறோம். இதை மறுபடியும் நம்ம இங்கே காப்பி பண்ணிக்கலாம். இப்போ சப்டிவிஷன் டூவில் வந்து டெம்பரேச்சர் வந்து 40 இருக்கும்போது டைம் எவ்வளோ தான் கொஸ்டின். ஸோ இந்த 40 சப்ஸ்டிட்யூட் பண்ணால் 40 மைனஸ் 25 ஈக்குவல் டு 75 மீதி இருக்க டேர்ம்ல ஆசிட்ஸ் எழுதணும். 11 பை 15 ஹோல் பவர் T by 10. இது சப்ட்ராக்ட் பண்ண பிறகு நமக்கு கிடைக்கிற வேல்யூ 15. இது 75 இங்கே கீழே வந்துடும். ஈக்குவல் டு 11 பை 15 ஹோல் பவர் T பை 10. இதை ரெடியூஸ் பண்ணால் 1 பை 5. அதாவது 15 இன்டூ 5 டைம் 75. இது ஈக்குவல் டு ஆஸ் இட் இஸ் 11 பை 15 ஹோல் பவர் T பை 10 அப்படின்னு போட்டாச்சு. ரெண்டு சைடும் லாக் எடுக்கணும். ஸோ ஆசிட்ஸ் எடுத்தாச்சு. இப்போ லாக் ரூல் யூஸ் பண்ணணும். ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா லாக் 1 மைனஸ் லாக் 5. இது வந்து ஆசிட்ஸ் அப்படியே வச்சுக்கலாம். லாக் 11 பை 15 இருக்கட்டும். இந்த பவர் ரூல் யூஸ் பண்ணும்போது டி பை 10 வந்து ஃப்ரண்ட்டில் வந்துடும். இப்போ லாக் 1 0, அதனால் அதை 0 போட்டுட்டு லாக் 5க்கு வேல்யூ கொடுத்துருக்காங்க கொஸ்டினில். 0.3101 சாரி 0.3101 வந்து இதுக்கு, இது 1.6094 இந்த இடத்துல எழுதணும். மைனஸ் 1.6094 ஈக்குவல் டு டி பை 10 அப்படியே இருக்கட்டும். லாக் 11 பை 15ஓட வேல்யூ தான் மைனஸ் 0.3101. ஸோ இந்த இடத்துல மைனஸ் 0.3101 அப்படின்னு போட்டாச்சு. இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த 10 இந்த பக்கம் ப்ராடக்ட் வந்துடும். மைனஸ் 1.6094 இன்டூ 10 டிவைடட் பை மைனஸ் 0.3101 இதுதான் டி. இதில் இந்த மைனஸ் அண்ட் மைனஸை கட் பண்ணிடலாம். இப்போ இதை மல்டிப்ளை பண்ணும்போது நம்ம நியூமரேட்டரில் பார்த்தீங்கன்னா 16.094 இருக்கும் டிவைடட் பை 0.3101. இதை டெசிமல்லாம் மூவ் பண்ணி டிவைட் பண்ண பிறகு டியோட வேல்யூ 51.899 அப்படின்னு வருது. நம்ம 51.9 மினிட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இதோட கரெக்ட் ஆன்சர் வந்து 51.9
9 minutes. That is, temperature is 40 degree ஆகறதுக்கு எவ்வளவு டைம் ஆகுது அப்படிን கேட்டிருக்காங்க இல்லையா சோ அதோட ஆன்சர் தான் இந்த இடத்துல 51.9 minutes அப்படினு வரும் இந்த இடத்துல முதல்ல நம்ம ஃபர்ஸ்ட் சப்ஸ்டிடியூஷனோட ஆன்சர் வந்து 65.33 சென்டிகிரேட் இந்த இடத்துல சோ ரெண்டு சப்ஸ்டிடியூஷனும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு